Welcome back to my channel. Now we go to the next new video. Please support and subscribe this channel. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய வரும், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அதோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஸ்னீஸ் இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது தும்மல் எப்படி வருது, அதை எப்படி நிறுத்துவது நமக்கு யாருக்குமே தெரியாது இல்லையா. தானாக வரும் தானாக போகும். ரஜினி படத்தில் கூட ஒரு டைலாக் இருக்குது. ஸோ நம்ம இந்த தும்மலை பற்றி தான் நான் பேச போகிறேன். தும்மல் ஏன் வருது அதை பற்றி நம்ம பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள நுழையலாம். அதாவது இந்த தும்மல் இருக்குது பார்த்திங்களா, இந்த தும்மல் ஏன் வருதுன்னா நமக்கு ஏதாவது ஒன்று தூசியோ ஒரு அலர்ஜி மாதிரி ஒரு ஒவ்வாமை, இதனால தான் நமக்கு நம்ம மூக்கை எரிச்சல் ஊட்டும் வகையில் ஏதாவது கிட்டத்தட்ட ஒரு தூசி மாதிரியோ இல்லை ஒரு நமக்கு பிடிக்காத வாசனையோ இல்லை காரமோ மகரந்தமோ இல்லை விலங்குகளின் அந்த அந்த இது இருக்கும் இல்லைங்களா, முடி ரோமம், அது மாதிரி துகள்களால் நமக்கு அந்த மூக்கினுள் அந்த எரிச்சலூட்டும் அதனால் நமக்கு அந்த தும்மல் தூண்டப்படுகிறதுங்க. மொத்தத்தில் உடலில் தேவையற்ற கிருமிகளை வெளியேற்றுவதற்கான ஒரு சூப்பர் வழி தான் தும்மலுங்க. நம்ம நாசி வழியாக ஏதாவது தூசி தும்மல் பிடிக்காத வாசனை அந்த மாதிரி போகும்போது நம்ம தும்மிடுறோம். தும்மினா அந்த கிருமி வெளியில் போயிடுங்க. ஸோ நம்முடைய உடலுக்கு நல்லது தான் செய்யுது இந்த தும்மல். அதனால் தும்மல் வருதுன்னு யாரும் கவலைப்படாதீங்க. இந்த தும்மல் ரொம்ப நல்லது தான், மொத்தத்தில் நம்மளுக்கு நல்லது செய்யுது. இந்த தும்மலுக்கான காரணம் பார்க்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. தும்மல் இயற்கை தாங்க. தூசி, மகரந்தம், அச்சு, செல்ல பிராணியால், அதாவது உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம ஒட்டடெல்லாம் அடித்தோம்னா உடனே என்ன ஒன்றும் உடனே தும்மி கிடப்போம் நம்ம. அதே மாதிரி மகரந்தம் இந்த ஈவினிங் டைமில் தான் இந்த பூலாம் இருக்குது பார்த்திங்களா, மலர்கள்லாம் மலருங்க. நீங்கள் ஒன்றா போய் பாருங்கள், ஒரு 5லேருந்து 6க்குள்ளே போய் மொட்டை மாடியில் நின்று பாருங்கள். ஒரு மாதிரி அந்த பூ பூக்கும் போது ஒரு வாசனை வருங்க, ஒரு மகரந்த அந்த வாசனை வரும். நீங்கள் மேலே போய் அனுபவிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். மொட்டை மாடியில் நின்று பாருங்கள் அந்த டைமு. அப்போ அந்த மகரந்தம் அந்த பூக்கும் போது அந்த மகரந்தத்துடைய வாசனையாலையும் நமக்கு தும்மல் வருங்க. அதாவது நமக்கு ஒவ்வாமை, இதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அச்சு, அப்புறம் செல்லப்பிராணி. ஒரு சிலர்லாம் செல்லப்பிராணி எவ்வளோ இருப்பாங்க, கிளி, பூனை, நாய் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வளர்க்குறாங்க இல்லையா, அதெல்லாம் தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க. ஸோ அதோட ரோமத்துலேருந்துலாம் வருது இல்லைங்களா அந்த டஸ்ட்டு, அதனாலேயும் நமக்கு இந்த தும்மல் வரலாம். அதோட பார்க்க போனால் ஒளி மிகுந்த விலங்குகள், பிரகாசமான விலங்குகள், இந்த பெரிய பெரிய யானை அந்த மாதிரிலாம் இருக்குங்களா, அது வாசனை நமக்கு பிடிக்காத வாசனை வந்தால் கூட இருக்கும். ஒரு சிலருக்கு நான்வெஜ் பிடிக்கும், ஒரு சிலருக்கு நான்வெஜ் பிடிக்காது. அந்த ஸ்மெல் வந்தால் கூட ஒரு சிலருக்கு இந்த ஃப்ரைலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்போலாம் செம்மையாக ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அப்போ நமக்கு தும்மல் மேலே தும்மல் வரும். அப்புறம் காரமான உணவுகள், இந்த ஊறுகாய், இந்த ரொம்ப ஃப்ரை பண்ண அந்த ஃபிஷ்ஷு, அந்த மாதிரி இந்த நான்வெஜ்லாம் வறுப்போம் இல்லையா, அப்போல்லாம் ஒரு மாதிரி காரமாக இருக்கும், நமக்கே தெரியும், கண்ணெல்லாம் எரியும். அப்புறம் கருமிளகு வாசனை, அப்புறம் குளிர், இந்த பொதுவாக குளிர்லாம் சேஞ்ச் ஆகுது இல்லையா பருவகாலம், அந்த மாதிரி டைம்லலாம் கண்டிப்பாக நமக்கு தும்மல் வருங்க. ஸோ தும்மல் வருதுன்னா ஏதோ ஒரு ஒவ்வாமையால் தான் நமக்கு தும்மல் வருதுங்க. அதனால் நீங்கள் அதுக்காகலாம் ஹாஸ்பிட்டல் போகணுன்னு அவசியம் இல்லை. நம்மளே வீட்டில் இருக்க 2-3 நாள்லேயே சரியாக போயிடும். அது சுடு தண்ணி வச்சு குடித்தாலே ஓரளவுக்கு சரியாக போயிடுங்க. அப்படி ரொம்ப அதிகமாக இருந்தவொன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம். அதாவது இந்த தும்மல் எப்போவுமே பார்க்க போனீங்கன்னா வச்சுங்களேன், இந்த பருவகால ஒவ்வாமையால் தாங்க மோஸ்ட்லி தும்மல் வருது. இப்போ ஒரு அலுவலகத்துக்கு போகிறாங்க, அங்கே கண்டிப்பாக அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்குங்க. அதாவது தூசி இருக்கும், ஒட்டடை இருக்கும், அங்கே அந்த இடங்கள்லாம் ஒரு மாதிரி இருக்கும், புரியுதுங்களா. அவங்க அந்த தூசியில் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அயன் டஸ்ட். அப்புறம் பார்க்க போனீங்கன்னா அந்த தும்மல் வரதுக்கான காரணம்னு பார்க்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அலுவலகம்லாம் போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அவங்கெல்லாம் உண்மையிலேயே பாவம் தாங்க.